டிசைனர் சாரில ரொம்ப அழகான ஒரு கலர், பீச் கலருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டாட் ஃபுல்லாமே கோல்டன்ல இருக்கும் பாருங்களேன். இந்த சாரி சூப்பரா இருக்கு சாரி. ஆக்சுவலி நான் சொல்றேன், இந்த சாரி வந்து ஒரு சில சாரீஸ் வந்து அதோட ஆர்டர்ஸை அடிச்சுக்கவே முடியல. ஷாப்புக்கு வர்றவங்க எல்லாருமே சிங்கிளாவும் வந்தாலும் சரி, இல்லை அவங்க கூட தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் சரி, டக்குன்னு பல்கா இந்த சாரி வாங்கிட்டு போயிடுறாங்க. பிகாஸ் ஆஃப் த ஃபேப்ரிக் அண்ட் டிசைன். ஆல்சோ முக்கியமான விஷயம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. ஸோ 650 கலெக்ஷன்ஸ்ல தி பெஸ்ட் கலெக்ஷன்ஸ் சொல்லலாம். மிஸ் பண்ண நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, உமன்ஸ் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த சாரிக்கு பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு இந்த மாதிரி பிளவுஸ் வரும். சூப்பரா இருக்கு பாருங்களேன். கீழே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கட் ஒர்க் வரும். ஸோ சின்ன டிப்ஸ்ல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சாரி கலருக்கு நீங்க பாடிக்கும் இதை வந்து நீங்க ஸ்லீவுக்கு மட்டும் கொடுத்து பாருங்களேன். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். முக்கியமா பஃப் ஸ்லீவ் வந்து இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கனால நீங்க போட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. பட் டிசைனர் சாரி கலெக்ஷன்ஸ்ல தி பெஸ்ட் சாய்ஸ், டோன்ட் மிஸ் இட்.